Yes, here is Savitri going to discuss book back one mark of fourth chapter. Yes, in previous video we have discussed few one marks, that is 1 to 5 one marks, and left out one marks, that is remaining one marks, can be discussed here in this class, that is 6 to 15 one marks are left. So those questions can be discussed today in this class. Yes, so hope you all enjoying my class, because it's very interesting and quite understandable, and the topics are very clearly explained. So please view the video and share and subscribe. Yes, let us start today's session. So one marks of fourth chapter. Yes, now the sixth one mark, the potential energy of a system increases. So potential energy will increase when work done by the system, that is system against a conservative force. So by the system, if the work is done by the system against a force, then potential energy will be increasing. So when will the potential energy increase? The potential energy will increase when the work is done by the system against a force. Okay, then the potential energy will increase. Okay, then potential energy of the system increases if work is done by the system against a conservative force. Okay, so this is a direct one mark. Okay, then next we have seventh one mark. What is the minimum velocity with which a body of mass m enter a vertical loop of radius r so that it can complete the loop? This is the question. What minimum velocity must be given to a mass m? Okay, so already we have learnt in motion in vertical circle. So what must be the velocity given at the bottom of the box, that is bottom box, and what must be the velocity of the box when it is in the top position? So everything we have learnt already. So first point, in point 1 what is the velocity, in point 2 what is the minimum velocity, everything we have learnt already. Okay, so enna velocity vandu namba lowest box ku, lowest position la vandu namba kuduthona, and the box enna agum correct ah and the vertical loop la move aagum abingiradha namba yerkanave discuss panirukom, pona class la ye discuss panirukom, seriya? Motion in vertical circle la, seriya? So appo the lowest minimum velocity at the bottom part abingiradha root of 5gr abin direct ah derive panni vechirukom. Adha mari டாப் பாயிண்ட், பாயிண்ட் 2 ல என்ன வெலாசிட்டி இருக்கணும் அப்படி நம்ம டிரைவ் பண்ணி வச்சிருக்கோம். அது வந்து ரூட் ஆஃப் ஜிஆர் அப்படி டிரைவ் பண்ணி வச்சிருக்கோம். சோ ரெண்டு ஆப்ஷனுமே கொடுத்திருப்பார். சோ யூ ஷட் நாட் கெட் கன்ஃபியூஸ்ட் வித் தீஸ் டூ, சரியா? சோ பாட்டம் ஆஃப் பாக்ஸ், தட் இஸ் லோவஸ்ட் பாயிண்ட், அங்க வந்து எவ்வளவு கொடுக்கணும்? ரூட் ஆஃப் 5 ஜிஆர் கொடுத்தா பாயிண்ட் 2 ல ரூட் ஆஃப் ஜிஆர் இருக்கும், சரியா? சோ அப்ப வாட் மஸ்ட் பீ தி வெலாசிட்டி, தி மினிமம் வெலாசிட்டி வித் விச் எ பாடி ஆஃப் மாஸ் m, okay, so enter a vertical loop, so vertical loop la enter aganum, enter aaradhukku enna minimum velocity kudukanum appadina root of 5gr abingra velocity vandha namba kudukanum. Abdi kudutha enna agum, top point la, that is point 2 la, highest point la, okay, root of gr abingra velocity irukum. Okay, so what must be the minimum velocity at the lowest point? So the minimum velocity must be given at the lowest point is root of 5gr. Yes, clear? Okay, and the velocity namak kuduthirukanum. Yes, did you understand? Now seventh question, direct question only. The same way eighth question, the work done by the conservative force for a closed path, this is also direct question, work done by the conservative force for a closed path is zero. Work done by the conservative force is zero because it is independent of the path. Okay, so work done by the conservative force for a closed path is zero. Okay, it depends on initial and the final position, it does not depend on the path. Therefore work done by the conservative force for a closed path is zero. Yes, so work done by the conservative force for a closed path is zero. So what is the option? Option B is correct. Okay, so this is the eighth question. Then next we have ninth question. Okay, so what is given? If the linear momentum of the object, so
So linear momentum of the object is increased by 0.1%. Okay, then the kinetic energy is increased by. So what is the question? If the linear momentum is increased by, okay, so 0.1%. என்ன கொடுத்திருக்கு? லீனியர் மொமெண்டம் வந்து 0.1% இன்க்ரீஸ் ஆகுது. அப்ப கைனெடிக் எனர்ஜி என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிருக்கு. லீனியர் மொமெண்டம் 0.1% இன்க்ரீஸ் ஆனா கைனெடிக் எனர்ஜி என்ன ஆகும், அதான் வந்து நமக்கு க்வெஸ்சன். சரியா? ஓகே, அப்ப கைனெடிக் எனர்ஜிக்கும் மொமெண்டம்க்கும் என்ன ரிலேஷன் அப்படின்னு நம்ம முதல்ல பார்க்கணும். சரியா? இப்போ கைனெட்டிக் எனர்ஜி என்னது? EK கைனெட்டிக் எனர்ஜி ஈக்குவல் டு பி ஸ்கொயர் பை 2m அப்படின்னு நம்ம டிரைவ் பண்ணி வச்சிருக்கோம் ஃபார்முலாவை. ஏற்கனவே கைனெட்டிக் எனர்ஜிக்கும் மொமெண்டமுக்கும் ரிலேஷன் வந்து நம்ம டிரைவ் பண்ணி வச்சிருக்கோம். என்ன ரிலேஷன்? EK ஈக்குவல் டு பி ஸ்கொயர் பை 2m. இதில் வந்து மாஸ் கான்ஸ்டன்ட் இல்லை. ஸோ மாஸ் கான்ஸ்டன்ட்டு நம்பர் 2 கான்ஸ்டன்ட். அதனால இந்த ஈக்குவேஷனை வந்து நம்ம எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா, இகே ப்ரொபோர்ஷனல் டு பி ஸ்கொயர் அப்படின்னு எழுதிக்கலாம். ஓகே, ஸோ வி நோ தட் இகே இஸ் ஈக்குவல் டு பி ஸ்கொயர் பை 2m. ஸோ வி நோ தட் இகே ப்ரொபோர்ஷனல் டு பி ஸ்கொயர் பை 2m. ஓகே, ஸோ இதை எப்படி எழுதிக்கலாம் நம்ம? திஸ் கேன் பி ரிட்டன் அஸ் இகே கைனட்டிக் எனர்ஜி இஸ் ப்ரொபோர்ஷனல் டு, சாரி, இகே ஈக்குவல் டு பி ஸ்கொயர் பை 2m. ஸோ ப்ரொபோர்ஷனல் டு பி ஸ்கொயர்னு எழுதிக்கலாம். வி நோ தட் கைனட்டிக் எனர்ஜிக்கும் மொமெண்டமுக்கும் ரிலேஷன் என்ன அப்படிங்கிறது ஏற்கனவே தெரியும். என்ன ரிலேஷன்? இகே ஈக்குவல் டு பி ஸ்கொயர் பை 2m. இதில் 2 எம்மும் கான்ஸ்டன்ட். அதனால இந்த ஈக்குவேஷனை வந்து நம்ம ரீமாடிஃபை பண்ணி எழுதிக்கலாம். எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னு சொன்னால், இகே ப்ரொபோர்ஷனல் டு பி ஸ்கொயர் அப்படின்னு நம்ம வந்து ரீமாடிஃபை பண்ணி எழுதிக்கலாம். சரியா? ஓகே, இப்போ என்ன செய்யணும்? கைனெட்டிக் எனர்ஜியும் ஓகே மொமெண்டமும் ப்ரொபோர்ஷனல். இப்போ என்ன கேட்டிருக்கு? ஸோ இஃப் த லீனியர் மொமெண்டம் இஸ் இன்க்ரீஸ்டு பை 0.1%. அப்போ இப்போ நியூ லீனியர் மொமெண்டம் கண்டுபிடிக்கணும். ஓகே, ஸோ எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகுது? ஓல்டு லீனியர் மொமெண்டத்தை விட 0.1% வந்து இன்க்ரீஸ் ஆகுது. அப்போ நியூ லீனியர் மொமெண்டம் என்ன அப்படிங்கிறத நம்ம கால்குலேட் பண்ணணும். சரியா? ஸோ வாட் இஸ் நியூ லீனியர் மொமெண்டம்? எப்படி கால்குலேட் பண்ணுறது? ஸோ நியூ லீனியர் மொமெண்டத்தை நான் பி டேஷ்னு எடுத்துக்கிறேன். ஓகே, ஸோ பி டேஷ் ஈக்குவல் டு எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகுது? ஓல்டு லீனியர் மொமெண்டத்தை விட 0.1% இன்க்ரீஸ் ஆகுது. அப்போ ஓல்டு லீனியர் மொமெண்டம் தட் இஸ் பி ப்ளஸ் 0.1%. ஓகே, 0.1% ஆஃப் பி. ஓகே, ஓல்டு லீனியர் மொமெண்டத்தை விட எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகுது? 0.1% இன்க்ரீஸ் ஆகுது. அப்போ 0.1% ஆஃப் ஓல்டு லீனியர் மொமெண்டம். அப்போ நியூ லீனியர் மொமெண்டம் வந்து ஏற்கனவே இருக்கிற லீனியர் மொமெண்டம் ப்ளஸ் ஓகே எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகுது? 0.1% ஆஃப் பி. ஸோ 0.1% ஆஃப் பின்னு போட்டுக்கணும். சரியா? இப்போ நவ் திஸ் கேன் பி ரிட்டன் அஸ் பி ப்ளஸ் 0.1% 0.1/100 எழுதிக்கலாமா? 0.1% பர்சன்டேஜ் இருந்தால் எப்படி எழுதிக்கலாம்? 0.1% 0.1/100 நம்ம எழுதிக்கிறோம். சரியா? ஸோ 0.1/100 இன்டூ பின்னு எழுதிக்கலாம். சரியா? இந்த 0.1% எப்படி எழுதிக்கிறோம்? 0.1/100 எழுதிக்கிறோம். ஸோ 0.1/100 இன்டூ பின்னு எழுதிக்கிறோம். எஸ் கிளியர்? ஸோ நியூ மொமெண்டம் பி டேஷ் ஈக்குவல் டு ஓகே என்ன நமக்கு கிடைக்கிது? பி ப்ளஸ் 0.1/100 இன்ட்டு பின் கிடைக்குது. சரியா? இப்போ நான் இது ரெண்டுத்துலையும் பியை காமனாக எடுக்கிறேன். ஸோ பியை காமன் எடுத்துட்டு எல்சிஎம் எடுத்து. சரியா? இப்போ ஸோ பி டேஷ் ஈக்குவல் டு நான் பியை காமன் எடுக்கிறேன். பியை காமன் எடுத்தால் என்ன கிடைக்கும் நமக்கு? ஸோ 1 ஓகே 0.1/100 அப்படின்னு கிடைக்கும். இப்போ எல்சிஎம் எடு. ஸோ இப்போ வாட் இஸ் பி டேஷ்? பி டேஷ் ஈக்குவல் டு பி இன்டூ 100 ப்ளஸ் 0.1/100 எல்சிஎம் எடுத்தீங்கன்னா. ஸோ இதை எல்சிஎம் எடுத்தால் என்ன கிடைக்கும்? 100 ப்ளஸ் 0.1/100 அப்போ என்ன கிடைக்கும்? ஸோ திஸ் இஸ் ஈக்குவல் டு 100.1/100 கிடைக்கும். ஸோ இதை டிவைட் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? திஸ் இஸ் ஈக்குவல் டு 1.001 கிடைக்கும். சரியா? ஸோ 100 ஓகே இதெல்லாம் வச்சுக்கலாம். ஸோ 100 ஸோ இதை நமக்கு என்ன கிடைக்கும்? ஸோ பி டேஷ் ஈக்குவல் டு ஸோ பி டேஷ் ஈக்குவல் டு 100.1/100 நத்திங் பட் 1.001. ஸோ அப்போ பி டேஷ் என்னது? பி டேஷ் ஈக்குவல் டு 1.001 பி. ஓகே, ஸோ திஸ் பி ஓகே 1.001 பின்னு கிடைக்குது. ஸோ வாட் இஸ் பி டேஷ்? பி டேஷ் ஈக்குவல் டு 1.001 பி. எஸ் கிளியர்?
ஓகே சோ இப்ப நியூ மொமெண்டம் வந்து நம்ம கால்குலேட் பண்ணிட்டோம் என்ன கால்குலேட் பண்ணிட்டோம் p டாஷ் இஸ் ஈக்குவல் டு 1.001 p ன்னு நம்ம வந்து கால்குலேட் பண்ணிட்டோம் ஓகே இப்ப கைனெடிக் எனர்ஜியோட ரேஷியோ கால்குலேட் பண்ணு சோ k டாஷ் பை k ஓகே வாட் இஸ் நியூ கைனெடிக் எனர்ஜி k டாஷ் வாட் இஸ் ஓல்ட் கைனெடிக் எனர்ஜி k அப்ப k டாஷ் பை k k யும் ஓகே சோ கைனெடிக் எனர்ஜியும் மொமெண்டமும் டைரக்ட்லி ப்ரொபோர்ஷனல் தட் இஸ் கைனெடிக் எனர்ஜி இஸ் டைரக்ட்லி ப்ரொபோர்ஷனல் டு ஸ்கொயர் ஆஃப் மொமெண்டம் கைனெடிக் எனர்ஜி இஸ் டைரக்ட்லி ப்ரொபோர்ஷனல் டு ஸ்கொயர் ஆஃப் மொமெண்டம் அப்போ என்ன செஞ்சுக்கலாம்னா கே டேஷ் நியூ கைனெடிக் எனர்ஜி ப்ரொபோர்ஷனல் டு பி டேஷ் ஸ்கொயர் எப்படி போட்டுக்கணும் மொமெண்டம் வந்து ஸ்கொயர் ஸ்கொயருக்கு தான் ப்ரொபோர்ஷனல் கைனெடிக் எனர்ஜியும் மொமெண்டம் ஸ்கொயரும் ப்ரொபோர்ஷனல் அப்போ கைனெடிக் எனர்ஜி கே டேஷ்னு போட்டீங்கன்னா பி டேஷ் ஸ்கொயர்னு போடணும் கைனெடிக் எனர்ஜி கேன்னு போட்டினா பி ஸ்கொயர்னு போடணும் புரியுதா கைனெடிக் எனர்ஜி இஸ் ப்ரொபோர்ஷனல் டு பி ஸ்கொயர் தேர்ஃபோர் நியூ கைனெடிக் எனர்ஜியை நான் கே டேஷ்னு எடுத்துக்கிறேன் ஓல்டு கைனெடிக் எனர்ஜியை கேன்னு எடுத்துக்கிறேன் கே டேஷ் பை கே ஈக்குவல் டு அப்போ கைனெடிக் எனர்ஜி எதுக்கு ப்ரொபோர்ஷனல் இதுக்கு வந்து ப்ரொபோர்ஷனல் ஓகே ஸோ மொமெண்டமுக்கு ப்ரொபோர்ஷனல் மொமெண்டம் ஸ்கொயருக்கு ப்ரொபோர்ஷனல் அப்போ நான் இதை ஈக்குவல் எழுதிக்கிறேன் எழுதிட்டு பி டேஷ் ஸ்கொயர் பை பி ஸ்கொயர்னு போட்டுக்கணும் ஸோ அப்போ கே டேஷ் பை கே ஈக்குவல் டு பி டேஷ் ஸ்கொயர் பை பி ஸ்கொயர் அதை எப்படி எழுதிக்கலாம் கே டேஷ் பை கே ஈக்குவல் டு பி டேஷ் பை பி ஹோல் ஸ்கொயர்னு எழுதிக்கலாம் ஓகே பி டேஷ் பை பி ஹோல் ஸ்கொயர் ஈக்குவல் டு இப்போ பி டேஷ் பை பி கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம் வாட் இஸ் பி டேஷ் பி டேஷ் இஸ் 1.001 பி ஓகே வாட் இஸ் பி டேஷ் ஈக்குவல் டு 1.001 பி சப்ஸ்டிட் பண்ணிக்கோ இப்போ கே டேஷ் பை ஓகே ஸோ கே டேஷ் பை கே ஈக்குவல் டு பி டேஷ் ஓகே பை பி த ஹோல் ஸ்கொயர் இப்போ சப்ஸ்டிட் பண்ணு வாட் இஸ் பி டேஷ் பி டேஷ் ஈக்குவல் டு 1.001 பி பை பி த ஹோல் ஸ்கொயர் என்னாகும் பிபி கேன்சல் ஆகிடும் கேன்சல் ஆகிட்டு 1.001 ஹோல் ஸ்கொயர்னு இருக்கும் ஸோ 1.001 ஹோல் ஸ்கொயர் இஃப் யூ ஸ்கொயர் இட் யூ வில் பி கெட்டிங் 1.002 கே டேஷ் பை கே ஈக்குவல் டு 1.002 இஃப் யூ ஸ்கொயர் இட் 1.001 ஸ்கொயர் பண்ணால் என்ன கிடைக்கும் 1.002 கிடைக்கும் எஸ் அப்போ கே டாஷ் பை கே என்னது 1.002 கிளியர் புரிந்தாது ஸோ 1.002 கிடைச்சிது இப்போ கே டாஷ் கால்குலேட் பண்ணி இதுலேருந்து இந்த கேயை நான் இங்கே கிராஸ் மல்டிப்ளை பண்ணிக்கிறேன் அப்போ வாட் இஸ் கே டாஷ் ஈக்குவல் டு கே இன் டூ 1.002 ஸோ வாட் இஸ் கே டாஷ் ஈக்குவல் டு 1.002 எஸ் கிளியர் ஓகே கைனெட்டிக் எனர்ஜி இஸ் ஈக்குவல் டு பி ஸ்கொயர் பை 2m ஸோ கைனெட்டிக் எனர்ஜி இஸ் ப்ரொபோர்ஷனல் டு ஸ்கொயர் ஆஃப் மொமெண்டம் ஸோ டைரக்ட்லி ப்ரொபோர்ஷனல் டு பி ஸ்கொயர் ஓகே ஸோ இப்போ பி டேஷ் கண்டுபிடிக்கணும் சரியா பி டேஷ் கண்டுபிடிச்சிட்டு கே டேஷ் பை கே ஈக்குவல் டு பி டேஷ் பை பி ஹோல் ஸ்கொயர் ஃபார்முலா என்ன நமக்கு கே டேஷ் இதுதான் ஃபார்முலா இதை ஞாபகம் வச்சுக்கணும் திஸ் இஸ் தி ஃபார்முலா கே டேஷ் பை கே ஈக்குவல் டு பி டேஷ் பை பி ஹோல் ஸ்கொயர் ஓகே நமக்கு பி டேஷ் கண்டுபிடிச்சி இதில் சப்ஸ்டிட் பண்ணணும் சரியா பி டேஷ் வந்து கண்டுபிடிச்சிருக்கோம் பி டேஷ் என்னது பி டேஷ் இஸ் ஈக்குவல் டு பி இன்டு 1+0.1/100 ஓகே ஏன்னா எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகுது 0.1% இன்க்ரீஸ் ஆகுது ஓகே ஸோ எது மொமெண்டம் வந்து இன்க்ரீஸ் ஆகுது நியூ மொமெண்டம் அப்போ நியூ மொமெண்டம் 0.1% இன்க்ரீஸ் ஆகுதுன்னா நியூ மொமெண்டம் எப்படி கால்குலேட் பண்ணுவேன் பி டேஷ் ஈக்குவல் டு பி இன்டு 1+0.1% 0.1% 0.1/100 எழுதிக்கிறோம் புரியுதெல்லாம் இருக்கும் ஓகே இப்போ பி டேஷ் ஈக்குவல் டு பி இன்டு இதை எல்சிஎம் எடுத்தீங்கன்னா 100+0.1/100 ஓகே ஸோ பி டேஷ் ஈக்குவல் டு 100+0.1 is 100.1/100 இன்டு பி ஓகே ஸோ இப்போ 1.001 பி இப்போ பி டேஷ் ஈக்குவல் டு 1.001 பி இதான் வந்து பி டேஷோட வேல்யூ நியூ மொமெண்டத்தோட வேல்யூ வந்து 1.001 பி இதான் வந்து பி டேஷ் எஸ் கால்குலேட் பண்ணியாச்சா இப்போ நியூ மொமெண்டம் தெரியும் ஓல்டு மொமெண்டம் பி ஓகே கைனெட்டிக் எனர்ஜிக்கும் மொமெண்டமுக்கும் என்ன ரிலேஷன்னா கைனெட்டிக் எனர்ஜி இஸ் டைரக்ட்லி ப்ரொபோர்ஷனல் டு ஸ்கொயர் ஆஃப் மொமெண்டம் ஸ்கொயரை மறந்துடக்கூடாது ஸ்கொயர் ஆஃப் மொமெண்டம் அப்போ கே டேஷ்னு போட்டால் பி டேஷ் ஸ்கொயர் போடு கேன்னு போட்டால் பி ஸ்கொயர்னு போடு சரியா கே டேஷ் ப்ரொபோர்ஷனல் டு பி டேஷ் ஸ்கொயர் கே ப்ரொபோர்ஷனல் டு பி ஸ்கொயர் தேர்ஃபோர்
k dash by k equal to p dash by p whole square. இதை தான் நீங்க ஞாபகம் வச்சுக்கணும் ஃபார்முலா. சரியா? வாட் இஸ் த ஃபார்முலா? k dash by k. வாட் இஸ் k dash? நியூ கைனட்டிக் எனர்ஜி. வாட் இஸ் k? ஓல்டு கைனட்டிக் எனர்ஜி. ஸோ நியூ கைனட்டிக் எனர்ஜி k dash by ஓல்டு கைனட்டிக் எனர்ஜி k ஈக்குவல் டு நியூ மொமெண்டம் ஸ்கொயர் பை ஓல்டு மொமெண்டம் ஸ்கொயர். அப்போ p dash ஸ்கொயர் பை p. எஸ் புரிஞ்சா எல்லாருக்கும்? ஓகே. ஸோ p dash by p த ஹோல் ஸ்கொயர் அப்படின்னு போட்டுக்கணும். இதான் வந்து ஃபார்முலா. இப்போ p dash தெரியுமா? 1.001 p by p ஹோல் ஸ்கொயர். p p கேன்சல் ஆகிடும். 1.001 ஹோல் ஸ்கொயர். என்ன கிடைக்கும் நமக்கு? 1.002. 1.001 ஸ்கொயர் பண்ண என்ன கிடைக்கும்? 1.002 கிடைக்கும். சரியா? இப்போ இதுலேருந்து k dash கண்டுபிடிச்சிக்கோ. ஸோ வாட் இஸ் k dash? ஸோ k dash ஈக்குவல் டு 1.002 k. ஸோ வி ஹாவ் கேல்குலேட்டட் k dash. So what is the value of k dash? K dash equal to 1.002 k. We have calculated. நமக்கு என்ன தேவை? கைனட்டிக் எனர்ஜி எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகுதுன்னு கேட்டிருக்காங்க. So what is the question? So then kinetic energy is increased by, அதுவும் தவிர எதில் கொடுத்துருக்காங்க? பர்சன்டேஜில் கொடுத்துருக்காங்க. ஆன்சர் ஆன்சர் வந்து பர்சன்டேஜில் கொடுத்துருக்கு. அப்போ என்ன கேட்டிருக்கு? பர்சன்டேஜ் கைனட்டிக் எனர்ஜி இன்க்ரீஸ் இன் கைனட்டிக் எனர்ஜி கேட்டிருக்கு. பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் இன் கைனட்டிக் எனர்ஜி கேட்டிருக்காங்க. ஓகே, ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ வாட் இஸ் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் இன் கைனட்டிக் எனர்ஜி? சேஞ்ச் இன் கைனட்டிக் எனர்ஜி பை ஒரிஜினல் கைனட்டிக் எனர்ஜி இன்டூ 100. இதான் வந்து ஃபார்முலா. பர்சன்டேஜ், ஓகே, பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் இன் கைனட்டிக் எனர்ஜி, பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் இன் கைனட்டிக் எனர்ஜி. என்ன ஃபார்முலா இதுக்கு? ஈக்குவல் டு சேஞ்ச் இன் கைனட்டிக் எனர்ஜி. ஓகே, ஸோ ஃபார்முலா இஸ் சேஞ்ச் இன் கைனட்டிக் எனர்ஜி பை ஒரிஜினல் கைனட்டிக் எனர்ஜி, பை ஒரிஜினல் கைனட்டிக் எனர்ஜி இன் 200. திஸ் இஸ் தி ஃபார்முலா. ஸோ வாட் இஸ் பர்சன்டேஜ் சேஞ்ச் இன் கைனட்டிக் எனர்ஜி ஆர் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் இன் கைனட்டிக் எனர்ஜி? பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் இன் கைனட்டிக் எனர்ஜி இஸ் ஈக்குவல் டு சேஞ்ச் இன் கைனட்டிக் எனர்ஜி பை ஒரிஜினல் கைனட்டிக் எனர்ஜி இன் 200. இதான் ஃபார்முலா. சரியா? சேஞ்ச் இன் கைனட்டிக் எனர்ஜினா என்ன? நியூ கைனட்டிக் எனர்ஜி மைனஸ் ஓல்டு கைனட்டிக் எனர்ஜி. அதான் சேஞ்ச் இன் கைனடிக் எனர்ஜி. சரியா? நியூ கைனட்டிக் எனர்ஜி மைனஸ் ஓல்டு கைனட்டிக் எனர்ஜி அல்லது ஒரிஜினல் கைனட்டிக் எனர்ஜி. ஓல்டும் ஒரிஜினலும் ஒன்று. நியூ கைனட்டிக் எனர்ஜி இஸ் கே டேஷ் மைனஸ் ஓல்டு கைனட்டிக் எனர்ஜி இஸ் கே பை ஒரிஜினல் கைனட்டிக் எனர்ஜியும் ஓல்டு கைனடிக் எனர்ஜியும் ஒன்று தான். ஓகே, பை கே இன்டூ 100. ஸோ இப்போ ஃபார்முலா என்னது? பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் இன் கைனட்டிக் எனர்ஜி இஸ் ஈக்குவல் டு சேஞ்ச் இன் கைனட்டிக் எனர்ஜி பை ஒரிஜினல் கைனட்டிக் எனர்ஜி இன்டு 100. திஸ் இஸ் தி ஃபார்முலா. சேஞ்ச் இன் கைனட்டிக் எனர்ஜிங்கிறது என்னது? கே டேஷ் மைனஸ் கே பை கே இன்டு 100. எஸ் கிளியர்? ஓகே. ஸோ இப்போ என்ன பண்ணுறோம்? கே டேஷ் நம்ம கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம். கே டேஷோட வேல்யூ என்னது? 1.002 கே. இந்த கே டேஷ்க்கு பதிலாக நான் 1.002 கே வந்து சப்ஸ்டிட் பண்ணுறேன். ஓகே, நவ் ஐ எம் டேக்கிங் திஸ் ஃபார்முலா அலோன், ரெஸ்ட் ஐ எம் ஓகே ரம்மிங். ஸோ லெட் மீ டேக் திஸ் ஃபார்முலா அலோன். ஸோ திஸ் இஸ் தி ஃபார்முலா ஃபார் அஸ் நவ். ஓகே, ஸோ வாட் இஸ் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் இன் கைனட்டிக் எனர்ஜி? பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் இன் கைனட்டிக் எனர்ஜி ஈக்குவல் டு வாட்ஸ் அ ஃபார்முலா? கே டேஷ் மைனஸ் கே பை கே இன்டு 100. ஸோ வாட் இஸ் அ ஃபார்முலா நவ்? கே டேஷ் மைனஸ் கே பை கே இன்டு 100. திஸ் இஸ் தி ஃபார்முலா ஃபார் அஸ். ஓகே, ஸோ இப்போ சப்ஸ்டிட் பண்ணிக்கலாமா? ஓகே, ஸோ நவ் வாட் இஸ் தி கே டேஷ் வேல்யூ? கே டேஷ் வேல்யூ வி ஹவ் கேல்குலேட்டட் 1.002 கே. சப்ஸ்டிட் பண்ணிக்கோ. 1.002 கே மைனஸ் கே பை கே இன்டு 100. எஸ் கிளியர்? ஸோ வி ஹவ் கேல்குலேட்டட் தி வேல்யூ ஆஃப் கே டேஷ். ஐ எம் சப்ஸ்டியூட்டிங் த வேல்யூ ஆஃப் கே டேஷ் ஹியர். இப்போ கே வந்து காமனாக இருக்கா? நான் நியூமரேட்டரில் கேயை காமனாக இருக்கிறத வெளியில் எடுத்துட்டேன். சரியா? அப்போ இங்கே மிச்சம் இருக்கிறது 1.002 மைனஸ். ஓகே, ஸோ இங்கே கேயை வெளியில் எடுத்தாச்சு, நமக்கு 1 கிடைக்கும். 1.002 மைனஸ் 1 டிவைடட் பை கே. ஓகே, டிவைடட் பை கே இன்டூ 100. நியூமரேட்டரில் இருக்க கேயை நான் என்ன பண்ணிட்டேன்? காமனாக வெளியில் எடுத்துட்டேன்.
சரியா இந்த கேயும் இந்த கேயும் கேன்சல் ஆயிடும் சோ வில் பி கெட்டிங் 1.002 minus 1 into 100 okay what is 1.002 so 1.002 minus 1 is okay 0.002 இத சப்ட்ராக்ட் பண்ணா நமக்கு என்ன கிடைக்கும் 0.002 கிடைக்கும் so if you subtract this you will be getting 0.002 let me rub this okay now so 0.002 so 0.002 into 100 so if you multiply this by 100 what will you get this is equal to 0.2% okay so I am subtracting this 1.002 minus 1 is nothing but 0.002 into 100 so 0.002 into 100 is 0.2% yes are you all clear so this is the percentage increase in kinetic energy momentum and 0.1% increase ana kinetic energy evlo increase agudhu okay 0.2% increase agudhu therefore what is the option நமக்கு கரெக்டான ஆன்சர் எது பி ஆப்ஷன் இஸ் தி கரெக்ட் ஆன்சர் சோ 0.2% இஸ் தி கரெக்ட் ஆன்சர் ஆர் யூ ஆல் கிளியர் ஹோப் யூ ஆல் அண்டர்ஸ்டுட் ஓகே புரிஞ்சிருக்கும் நினைக்கிறேன் ஓகே சோ கைனெடிக் எனர்ஜியும் மொமெண்டமும் ஓகே டைரக்ட்லி ப்ரொபோஷனல் எப்படி டைரக்ட்லி ப்ரொபோஷனல் கைனெடிக் எனர்ஜி இஸ் டைரக்ட்லி ப்ரொபோஷனல் டு ஸ்கொயர் ஆஃப் மொமெண்டம் அதை ஞாபகம் வச்சுக்கணும் எஸ் கிளியர் ஓகே நவ் சோ தட்ஸ் ஆல் அபவுட் திஸ் சம் தென் வி ஹாவ் நெக்ஸ்ட் சம் ஓகே Next sum is if a potential energy of a particle is alpha minus beta by 2 x square. Potential energy of the particle kuduthirukku. Alpha minus beta by 2 x square. Then force experienced by the particle ketirukku. Okay, namba force vandu calculate pannanum. Force ku namakku formula enadhu? Force ku potential energy ku enna formula? Force is the negative gradient of potential energy. Appadigiradhu namakku theriyum. Force is negative gradient of potential energy. That is negative. Negative na negative sign. Gradient naale denominator la distance irukkonu solirken. Okay. Gradient of what? Gradient of potential energy. Appa potential energy numerator la irukkonu. Okay. Negative gradient of potential energy. Okay. What is force? Force is nothing but negative gradient of potential energy. Yes. Now see. Force is nothing but negative gradient of potential energy. Okay, so now how to calculate this? So negative gradient of potential energy. This is the formula. Okay, so negative gradient na dx, potential energy na du. So negative gradient of potential energy is nothing but force. Okay, so this is the definition for force. Okay, now so F is equal to minus du by dx. இப்போ என்ன கொடுத்துருக்கு நமக்கு பொட்டன்ஷியல் எனர்ஜி கொடுத்துருக்கு ஓகே டியு கொடுத்துருக்கு ஓகே யூ வந்து கொடுத்துருக்கு ஸோ சப்ஸ்டிட் பண்ணிக்கலாமா இப்போ ஸோ யூக்கு பதிலாக இதை சப்ஸ்டிட் பண்ணு ஓகே நான் சப்ஸ்டிட் பண்ண என்ன கிடைக்கும் மைனஸ் டி பை டிஎக்ஸ் ஆஃப் யூக்கு பதிலாக ஐ எம் சப்ஸ்டியூட்டிங் இன்ஸ்டட் ஆஃப் யூ ஸோ இன்ஸ்டட் ஆஃப் யூ சப்ஸ்டியூட் ஸோ வாட் வில் ஹேப்பன் இஃப் யூ சப்ஸ்டியூட் இன்ஸ்டட் ஆஃப் யூ ஓகே டி பை டிஎக்ஸ் ஆஃப் யூவோட வேல்யூ ஆல்ஃபா மைனஸ் பீட்டா பை டூ எக்ஸ் ஸ்கொயர் ஓகே இப்போ நான் டிஃப்ரென்ஷியேட் பண்ண போகிறேன் இதை டிஃப்ரென்ஷியேட் பண்ணு ஆல்ஃபா வந்து கான்ஸ்டன்ட் பீட்டாவும் கான்ஸ்டன்ட் ஓகே ஆல்ஃபா தனியாக கான்ஸ்டன்ட் டிஃப்ரென்ஷியேட் பண்ணா ஜீரோவாகும் ஆனால் வேரியபிளோட இருந்தா ஓகே கான்ஸ்டன்ட்டை தனியாக எடுத்துட்டு வேரியபிளை மட்டும் டிஃப்ரென்ஷியேட் பண்ணணும் கான்ஸ்டன்ட் மட்டும் தனியாக இருந்தா கான்ஸ்டன்ட்டை டிஃப்ரென்ஷியேட் பண்ண போது ஜீரோ ஆனால் அதே கான்ஸ்டன்ட் ஒரு வேரியபிளோட இருந்தா கான்ஸ்டன்ட் அப்படியே வச்சுட்டு வேரியபிளை மட்டும் டிஃப்ரென்ஷியேட் பண்ணணும் எஸ் புரியுதா ஓகே இப்போ இங்கே ஆல்ஃபா வந்து கான்ஸ்டன்ட் அது தனியாக இருக்குது அப்போ கான்ஸ்டன்ட் ஆஃப் ஆல்ஃபா தட் இஸ் சாரி டிஃபரன்ஷியேஷன் ஆஃப் கான்ஸ்டன்ட் டிஃபரன்ஷியேஷன் ஆஃப் ஆல்ஃபா இஸ் ஜீரோ ஸோ ஆல்ஃபாவை டிஃபரன்ஷியேட் பண்ணால் ஜீரோ கிடைக்கும் ஸோ ஜீரோ போட்டாச்சு ஆனால் பீட்டாவும் கான்ஸ்டன்ட் தான் ஆனால் பீட்டா எதோட இருக்குது வேரியபிள் எக்ஸ்கொயரோட இருக்குது அதனால பீட்டாவை ஜீரோன்னு போட்டக்கூடாது டிஃபரன்ஷியேட் பண்ணி சரியா கான்ஸ்டன்ட் தனியாக இருந்தால் டிஃபரன்ஷியேட் பண்ணி ஜீரோ போடணும் ஆனால் கான்ஸ்டன்ட் அதே வேரியபிளோட சேர்ந்து வரும்போது என்ன பண்ணணும் கான்ஸ்டன்ட்டை தனியாக வச்சுட்டு வேரியபிளை மட்டும் டிஃப்ரென்ஷியேட் பண்ணி எழுதணும் கிளியர் ஓகே இப்போ இதை டிஃப்ரென்ஷியேட் பண்ணு பீட்டா பை டூவை தனியாக வச்சுக்கோ ஆல்ஃபாவை டிஃப்ரென்ஷியேட் பண்ணால் ஜீரோ மைனஸ் பீட்டாவும் கான்ஸ்டன்ட்டு டூவும் கான்ஸ்டன்ட் அதனால தனியாக எடுத்தாச்சு ஓகே இப்போ எக்ஸ்கொயரை டிஃப்ரென்ஷியேட் பண்ணணும் ஸோ டிஃப்ரென்ஷியேஷன் ஆஃப் எக்ஸ்கொயர் இஸ் டூ எக்ஸ்
What is differentiation of h square? 2x. நமக்கு தெரிஞ்சதுதான். Okay, what is differentiation of x square? Differentiation of x square is 2x because x square x power n equal to n x power n minus 1. அப்படிங்கிற ஃபார்முலா நமக்கு தெரியும். x power n differentiate பண்ணா n x power n minus 1. அதாவது x square differentiate பண்ணா 2x power 2 minus 1 equal to 2x power 2 minus 1 is 1. 2x power 1 is 2, 2x. சரியா? ஓகே, x பவர் 1ங்கிறது x. ஓகே, அப்ப டிஃபரன்ஷியேட் பண்ணா என்ன கிடைக்கும் நமக்கு? 2x கிடைக்கும். ஆனா இதுக்கு முன்னாடி என்ன இருக்கு? வெளியில வெளியில ஒரு நெகட்டிவ் சைன் இருக்கு, மறந்துடக்கூடாது. ஓகே, வெளியில ஒரு நெகட்டிவ் சைன் இருக்குல்ல, இப்ப மைனஸ் ஆஃப். சரியா? அப்ப மைனஸ் ஆஃப் b பை 2 x ஸ்கொயர் டிஃபரன்ஷியேட் பண்ண, பீட்டா பை 2 x ஸ்கொயர் டிஃபரன்ஷியேட் பண்ணா பீட்டா பை 2 இன்டு 2x. இந்த 2 வும் இந்த 2 கேன்சல் ஆயிடும். சரியா? அப்ப நமக்கு இங்க என்ன இருக்கு? உள்ளுக்குள்ள மைனஸ் பீட்டா x இருக்கு. அப்ப மைனஸ் ஆஃப் 0 மைனஸ் பீட்டா x we have. சரியா? சோ இத டிஃபரன்ஷியேட் பண்ணா என்ன கிடைக்குது நமக்கு? சோ திஸ் இஸ் ஈக்குவல் டு மைனஸ் ஆஃப் 0 மைனஸ் பீட்டா x கிடைக்குது. 0 மைனஸ் பீட்டா x மைனஸ் பீட்டா x. சோ ஓகே, சோ மைனஸ் ஆஃப் மைனஸ் பிளஸ், சோ பிளஸ் பீட்டா x. சோ வாட் இஸ் தி ஆன்சர்? பிளஸ் பீட்டா x இஸ் தி ஆன்சர். இஸ் கிளியர்? ஓகே, சோ அப்ப என்னது ஃபோர்ஸ்? ஃபோர்ஸ் என்னது? பிளஸ் பீட்டா எக்ஸ். திஸ் இஸ் தி ஆன்சர். ஓகே, நான் ஃபோர்ஸுக்கும் பொட்டன்ஷியல் எனர்ஜிக்கும் என்ன ரிலேஷன் அப்படிங்கிறது தெரியணும். ஃபோர்ஸ் எஃப் இஸ் ஈக்குவல் டு மைனஸ் டியு பை டிஎக்ஸ். ஓகே, அப்போ டி பை டிஎக்ஸ் ஆஃப் யூவோட வேல்யூவை நம்ம இப்போ என்ன பண்ணுறோம்? சப்ஸ்டியூட் பண்ணுறோம். யூவோட வேல்யூவை சப்ஸ்டியூட் பண்ணால் ஆல்ஃபா மைனஸ் பீட்டா பை டூ எக்ஸ் ஸ்கொயர் நமக்கு கிடைக்கும். சரியா? இப்போ ஆல்ஃபாவை டிஃப்ரென்ஷியேட் பண்ணால் நமக்கு ஜீரோ ஆகிடும். சரியா? பீட்டா பை டூ எக்ஸ் ஸ்கொயரை டிஃபரன்ஷியேட் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு சொன்னால், எக்ஸ் ஸ்கொயரோட டிஃபரன்ஷியேஷன் டூ எக்ஸ். அதனால அந்த டூ எக்ஸில் வர டூவும் இந்த டூவும் கேன்சல் ஆகிட்டு நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா மைனஸ் பீட்டா எக்ஸ் கிடைக்கும். அப்போ மைனஸ் ஆஃப் மைனஸ் பீட்டா எக்ஸ், இங்கே ஒரு மைனஸ் சைன் இருக்குது, அதனால் உள்ளுக்குள்ள ஒரு மைனஸ் சைன் இருக்கும். இப்போ மைனஸ் ஆஃப் மைனஸ் பீட்டா எக்ஸ் அப்படிங்கிறது என்ன நமக்கு? ஸோ மைனஸ் ஆஃப் மைனஸ் பீட்டா எக்ஸ் இஸ் நத்திங் பட் பீட்டா எக்ஸ். தேர் ஃபோர் வி ஆர் கெட்டிங் தி ஆன்சர் ஃபோர்ஸ் இஸ் ஈக்குவல் டு பீட்டா எக்ஸ். தேர் ஃபோர் எஃப் இஸ் ஈக்குவல் டு பீட்டா எக்ஸ். So what is the option? நமக்கு B option வந்து கரெக்ட் ஆன்சர். இஸ் கிளியர்? ஓகே, ஸோ புரிஞ்சிருக்கும் நினைக்கிறேன். நெக்ஸ்ட் பாரு, வாட் இஸ் நெக்ஸ்ட்? நெக்ஸ்ட் வி ஹாவ் 11th question. A wind powered generator converts, ஒரு ஜெனரேட்டர். சரியா? wind powered generator converts wind energy into electrical energy. ஓகே, ஸோ wind mill-னே வச்சுக்கலாமே, wind energy into electrical energy convert ஆகுது. Assume that the generator converts a fixed fraction of the wind energy intercepted by its blades into electrical energy. எவ்வளோ ஏர் அந்த விண்ட் மில் இருக்குல்ல, அந்த விண்ட் மில்ல பிளேட்ஸ் இருக்கும் இல்ல, த்ரீ பிளேட்ஸ் இருக்கும், எல்லாரும் பார்த்துப்பீங்க விண்ட் மில். அந்த பிளேட்ஸ், விண்ட் மில்லோட பிளேட்ஸ்ல எவ்வளோ ஏர் வந்து இன்டர்செப்ட் ஆகுதோ, ஓகே, அந்த பிளேடோட எவ்வளோ ஏர் அசோசியேட் ஆகுதோ அதான் இன்டர்செப்ஷன். சரியா? ஸோ அந்த விண்ட் மில்லோட பிளேடோட எவ்வளோ ஏர் அசோசியேட் ஆகுதோ, எவ்வளோ ஏர் அது மேலே வந்து ஃபால் ஆகுதோ, அந்த ஏரை எலக்ட்ரிக்கல் எனர்ஜியாக அது மாற்றி கொடுக்குது. சரியா? அசியூம் தட் த ஜெனரேட்டர் கன்வெர்ட்ஸ் எ ஃபிக்ஸட் ஃப்ராக்ஷன் ஆஃப் விண்ட் எனர்ஜி இன்டர்செப்டட் பை இட்ஸ் பிளேட்ஸ் இன்டு எலக்ட்ரிக்கல் எனர்ஜி. அந்த பிளேட்ஸில் எவ்வளோ ஏர் வந்து இன்டர்செப்ட் ஆகுதோ அந்த ஏரை எலக்ட்ரிக்கல் எனர்ஜியாக அது மாற்றி கொடுக்குது. சரியா? இப்போ விண்ட் ஸ்பீட் வந்து வின்னு கொடுத்துருக்கு. ஃபார் அ விண்ட் ஸ்பீட் வி, த எலக்ட்ரிக்கல் பவர் அவுட்புட் வில் பி ப்ரொபோர்ஷனல் டு. ஓகே, ஃபார் அ விண்ட் ஸ்பீட் வி, ஓகே, எலக்ட்ரிக்கல் பவர் அவுட்புட். ஸோ எலக்ட்ரிக்கல் எனர்ஜி எதுக்கு வந்து ப்ரொபோர்ஷனலாக இருக்குன்னு கேட்டிருக்காங்க. எலக்ட்ரிக்கல் பவர் எதுக்கு வந்து ப்ரொபோர்ஷனலாக இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுதான் கொஸ்டின். புரியுதா எல்லாருக்கும்? கொஸ்டின் புரிஞ்சுதா? ஒரு விண்டை எலக்ட்ரிக்கல் எனர்ஜியாக மாத்திர ஜெனரேட்டர், அந்த ஜெனரேட்டர் தான் என்னது? விண்ட் பவர்டு ஜெனரேட்டர். விண்ட் பவர் ஜெனரேட்டர்னா என்னது? விண்ட் எனர்ஜியா எலக்ட்ரிக்கல் எனர்ஜியா மாத்திர டிவைஸ். சரியா? தட் இஸ் கால்ட் விண்ட் பவர் ஜெனரேட்டர். அது என்ன பண்ணுது? விச் இஸ் கன்வெர்ட்டிங் விண்ட் எனர்ஜி இன்டு எலக்ட்ரிக்கல் எனர்ஜி. இப்போ என்ன அசியூம் பண்ணணும் அப்படின்னா, எவ்வளோ விண்டு, ஓகே, அந்த இன்டர் பிளேட்ஸில் இன்டர்செப்ட் ஆகுதோ அந்த விண்டை எலக்ட்ரிக்கல் எனர்ஜியாக அது மாற்றி கொடுக்குது. ஓகே, ஸ்பீட் ஆஃப் த விண்ட் கிவன் வி, அப்போ எலக்ட்ரிக்கல் பவர் அவுட்புட் என்ன? தட் இஸ் த க்வெஸ்சன். ஓகே, ஸோ வாட் இஸ் தி எலக்ட்ரிக்கல் பவர் அவுட்புட் கேல்குலேட் பண்ணலாமா? நம்ம என்ன எடுத்துக்கிறோம்? லெட் ரோ பி தி டென்சிட்டி ஆஃப் த ஏர் அப்படின்னு எடுத்துக்கிறோம்.
What is the density of the air? Density of the air is taken as rho. So let rho be the density of the air. Okay. Yes. So we are taking rho as density of the air. Okay. So you can take a screenshot for rho be the density of the air. Okay. A vandhu area of cross section eduthukrom. A be the area of cross section of the blades. Sariya. Consider a cylindrical volume V with a cross sectional area A and length x. Okay, volume of cylindrical volume is V, area is A and length is x. Okay, so on the blade on the inner shape irukum, almost a cylindrical shape irukum. Appa air adula padumbodhu adha sutti associate ara arum cylindrical shape la dhaan irukum. Adanal cylindrical volume V nu eduthukrom. Okay, so ஏன் இங்க cylindrical volume V னு எடுத்துக்கறோம் அப்படினு சொன்னா, okay, அந்த wind mill ஓட blades எல்லாரும் பாத்துப்பீங்க, wind mill ஓட blades வந்து இப்படி தான் இருக்கும் இல்ல. So wind mill ஓட blades எப்படி இருக்கும்? இந்த மாதிரி இருக்கும். Okay, so wind mill ஓட blades இந்த மாதிரி இருக்குமா? wind mill ஓட blades இது இந்த பாக்கறதுக்கு வந்து cylindrical shape ல இருக்கும் அந்த blade. Okay, அதனால consider a cylindrical volume V னு எடுத்துக்கறோம். Okay, அதோட ஏரியா என்னது? A. லெங்த் என்னது? X. Okay, volume is V. Cylindrical volume is V, area is A, length is X. Okay, ipa mass of the air contained in this volume, in the volume kulla evlo mass irukku nam calculate pannom, evlo mass of air irukku adha appdin calculate pannom. Okay, we know that mass by volume equal to density illa namak theriyum, enna formula theriyum? Mass by volume equal to density abingra formula namak theriyuma? So mass by volume equal to density அப்படிங்கற ஃபார்முலா தெரியுமா? அப்ப mass equal to volume into density, கரெக்ட்டா? mass by volume equal to density. அப்ப mass equal to volume into density. ஆனா volume ங்கறது என்னது? volume equal to area into length னு எழுதிக்கலாம். volume-அ நாம எப்படி எழுதிக்கலாம் அப்படினா area into length னு எழுதிக்கலாம். சரியா? நம்ம area அஸ்யூம் பண்ணிருக்கோம். என்னன்னு அஸ்யூம் பண்ணிருக்கோம்? a-ன்னு அஸ்யூம் பண்ணிருக்கோம். Okay, length x nu assume panirukom. Okay, so we have considered area as a and length as x. So ipo inga substitute panikalama, area va a nu da assume panirukom, apdiye a nu potukalam, length namba x nu assume panirukom, appa ax. Okay, into density rho. So appa what is mass? Mass equal to ax rho. Okay, so mass of air contained in the volume V, and the volume kulla evlo mass irukku, mass of air irukku nu calculate pandrom. And the mass of air evlovu? Mass equal to volume, mass by volume equal to density. So mass equal to volume into density, volume area into length nu ezhudhikalam. Appa area is A, length is x. So ax rho. So appa mass of air, okay, is equal to ax rho. Puriyudha? So mass vandu calculate pannitom. So நமக்கு என்ன தேவை? So kinetic energy calculate பண்ணனும். அதுக்கப்புறம் energy power generated calculate பண்ணனும். Because power is equal to rate of, okay, work done. Rate of doing work is called power. நமக்கு power formula தெரியும்ல? Mass கண்டுபிடிச்சாச்சு, இத cancel பண்ணிக்கலாமா? So what is mass? Mass is ax rho. So what is mass? So we have calculated mass as rho into ax. This is mass. Okay, now so power is nothing but rate of doing work. நமக்கு தெரிஞ்ச ஃபார்முலா தான் இது, work by time. Okay, so work by time தான் அது power. நம்ம power generator தான் calculate பண்ணோம் இல்ல. work வந்து நம்ம energy னு எழுதிக்கலாம் இல்ல. and work and energy has got same dimension, same unit, எல்லாமே same ஆ இருக்கதனால work கும் energy என்ன பண்ணலாம்? equal எழுதிக்கலாம். அப்ப work done க்கு பதிலா energy னு போட்டுக்கலாம். energy by time. அப்ப what is power generated க்கு ஃபார்முலா? power generated equal to energy by time. நமக்கு தெரிஞ்ச ஃபார்முலா தான் இது இல்ல. so power equal to work by time. சரியா? அந்த work கும் energy யும் equal. அதனால work க்கு பதிலா energy னு போட்டுக்கறோம். so அப்ப power equal to energy by time. இந்த energyங்கிறது என்னது? இங்க kinetic energy. what energy is this? kinetic energy. so power equal to kinetic energy by time. அப்ப கைனெடிக் எனர்ஜி கண்டுபிடிக்கணும், டைம் கண்டுபிடிக்கணும், ரெண்டையும் டிவைட் பண்ணிட்டா என்ன கிடைக்கும்? நமக்கு பவர் கிடைச்சிரும். புரியுதா எல்லாருக்கும்? ஓகே, முதல்ல மாஸ் கண்டுபிடி. மாஸ் பை வால்யூம் ஈக்குவல் டு டென்சிட்டி. அதுல இருந்து மாஸ் ஈக்குவல் டு வால்யூம் இன்டு டென்சிட்டின்னு போட்டுக்கிறேன். ஓகே, சோ வால்யூம்க்கு பதிலா ஏரியா இன்டு லெங்க்னு போட்டுக்கணும். சரியா? மாஸ் முதல்ல கால்குலேட் பண்ணி வச்சிடுறேன். அதுக்கப்புறம் கைனெடிக் எனர்ஜி கால்குலேட் பண்ணணும், டைம் கால்குலேட் பண்ணணும். கைனெடிக் எனர்ஜியும் டைமையும் டிவைட் பண்ணா நமக்கு பவர் கிடைச்சிரும்.
இப்ப கால்குலேட் பண்ணலாமா? சோ வாட் இஸ் கைனெடிக் எனர்ஜி? சோ கைனெடிக் எனர்ஜி ஈக்குவல் டு, ஓகே, சோ வாட் இஸ் கைனெடிக் எனர்ஜி? சோ கைனெடிக் எனர்ஜி ஈக்குவல் டு ஹாஃப் எம் வி ஸ்கொயர். நமக்கு தெரியும் எல்லாருக்குமே. சோ வாட் இஸ் கைனெடிக் எனர்ஜி? சோ கைனெடிக் எனர்ஜி ஈக்குவல் டு ஹாஃப் எம் வி ஸ்கொயர். ஓகே, இப்ப சோ ஹாஃப் எம், எம் என்னது? எம் கால்குலேட் பண்ணி வச்சிருக்கோம், ரோ ஏ எக்ஸ். சோ ரோ ஏ எக்ஸ் இன்டு வி ஸ்கொயர், வெலாசிட்டி ஸ்கொயர். ஓகே, சோ ஹாஃப் எம் வி ஸ்கொயர். ஓகே, சோ ஹாஃப் இன்டு எம்க்கு பதிலாக ரோ ஏ எக்ஸ் இன்டு வி ஸ்கொயர். சோ கைனெடிக் எனர்ஜி ஹாஃப் ரோ ஏ எக்ஸ் வி ஸ்கொயர். புரியுதா? இப்போ டைம் கால்குலேட் பண்ணணும். நமக்கு வெலாசிட்டி ஈக்குவல் டு டிஸ்டன்ஸ் பை டைம் அப்படிங்கிற ஃபார்முலா தெரியுமா? வெலாசிட்டி ஈக்குவல் டு டிஸ்டன்ஸ் பை டைம். இதில் இருந்து டைம் ஈக்குவல் டு டிஸ்டன்ஸ் பை வெலாசிட்டி, ஓகே, அப்படின்னு எழுதிக்கலாமா? டைம் ஈக்குவல் டு டிஸ்டன்ஸ் பை வெலாசிட்டின்னு எழுதிக்கலாம். இப்போ டிஸ்டன்ஸுங்கிறது நம்ம என்ன? நத்திங் பட் லெங்க்த். டிஸ்டன்ஸ் இஸ் நத்திங் பட் லெங்க்த் ஹியர். ஸோ டிஸ்டன்ஸுக்கு பதிலாக நான் எக்ஸ் போட்டுக்கிறேன். ஸோ எக்ஸ் பை வி, சரியா? அப்போ டி ஈக்குவல் டு எக்ஸ் பை வி. இப்போ டி கால்குலேட் பண்ணிட்டோம், கைனட்டிக் எனர்ஜி கால்குலேட் பண்ணிட்டோம். ஸோ கைனட்டிக் எனர்ஜியையும் டீயையும் டிவைட் பண்ணிட்டா நமக்கு என்ன கிடைச்சிரும்? பவர் ஜெனரேட்டட் கிடைச்சிரும். பிகாஸ் பவர் இஸ் ஒர்க் டன் பை டைம். ஒர்க் டன் இஸ் கைனட்டிக் எனர்ஜி பை டைம். ஒர்க் டன் இஸ் நத்திங் பட் கைனட்டிக் எனர்ஜி, சரியா? ஸோ இப்போ ஒர்க் டனுக்கு பதிலாக கைனட்டிக் எனர்ஜின்னு போட்டுக்கிறோம். ஸோ இப்போ பவர் கால்குலேட் பண்ணிடலாமா? ஸோ வாட் இஸ் பவர் ஜெனரேட்டட்? பவர் ஈக்குவல் டு ஒர்க் பை டைம். நான் ஒர்க்குக்கு பதிலாக கைனட்டிக் எனர்ஜி போட்டுக்கிறேன். ஸோ கைனட்டிக் எனர்ஜி பை டைம். ஓகே, இப்போ கைனெட்டிக் எனர்ஜி என்னது? ஹாஃப் ரோ ஏ எக்ஸ் வி ஸ்கொயர். டைம் என்னது? எக்ஸ் பை வி. சப்ஸ்டிட் பண்ணிக்கலாமா ரெண்டையும்? ஸோ ரெண்டையும் சப்ஸ்டிட் பண்ணு. ஸோ இங்கே எழுதியிருக்கு பார். ஸோ கைன, வாட் இஸ் கைனெட்டிக் எனர்ஜி? ஸோ கைனெட்டிக் எனர்ஜி ஈக்குவல் டு, ஓகே, ஹாஃப் ரோ ஏ எக்ஸ் வி ஸ்கொயர் டிவைடட் பை டைம் என்னது? எக்ஸ் பை வி. ஸோ எக்ஸ் டிவைடட் பை வி, திஸ் இஸ் ஈக்குவல் டு, ஓகே, ஹாஃப் ரோ ax b square by, okay, x into இந்த denominatorல உள்ள v numerator போய்டும். okay, இப்ப xx cancel ஆயிடும், சரியா? அப்ப நமக்கு மிச்சம் என்ன கிடைக்குது? we are getting power equal to half into rho a v cube கிடைக்குது. half rho a v cube. so what is power generated? power generated equal to half rho a v cube. that's what we got here. ஹாஃப் ரோ ஏ வி கியூப். கிளியர்? புரிந்தா? இதில் ஹாஃப்ங்கிறது நம்பர் இல்லை, கான்ஸ்டன்ட். ரோ டென்சிட்டி ஆஃப் ஏர், அதுவும் கான்ஸ்டன்ட் தான். ஓகே, ஏ ஏரியா ஆஃப் கிராஸ் செக்ஷன் ஆஃப் த பிளேடு, அது கான்ஸ்டன்ட் தான், மாறப்போறதில்ல. ஓகே, இப்போ எல்லாமே கான்ஸ்டன்ட், ஹாஃப் ரோ ஏ கான்ஸ்டன்ட். அப்போ என்ன போட்டுக்கலாம்? பவர் ஜெனரேட்டட் இஸ் டைரக்ட்லி ப்ரொபோர்ஷனல் டு வி கியூப்னு போட்டுக்கலாம். ஸோ எல்லாம் வி கியூபை தவிர மிச்ச எல்லாம் கான்ஸ்டண்ட்டாக இருக்கிறதுனால பவர் ஜெனரேட்டட் இஸ் டைரக்ட்லி ப்ரொபோர்ஷனல் டு வி கியூப். ஸோ விண்டு ப்ளோவ் ஆகிறதை பொறுத்து வால்யூம் ஆஃப், ஓகே, ஏர் ஆக்குபைட், தட் இஸ் வெல் ஸ்பீட் ஆஃப் தி ஏர் இருக்கும். விண்ட் ப்ளோ, அதை விண்ட் ப்ளோவை பொறுத்து ஸ்பீடு வந்து வேரி ஆகும். அப்போ வி வந்து வேரி ஆகும். எஸ் கிளியர்? ஸோ விங்கிறது என்னது? வெலாசிட்டி ஆஃப் விண்டு, அது விண்டு வந்து மாறிட்டே இருக்கும். ஸோ மிச்சது எல்லாம் கான்ஸ்டன்ட்டு. ஸோ ஹாஃப் ரோ ஏ கான்ஸ்டன்ட்டு. அப்போ என்ன எழுதிக்கலாம்? பவர் ஜெனரேட்டட் இஸ் டைரக்ட்லி ப்ரொபோர்ஷனல் டு வி கியூப். ஸோ பவர் இஸ் டைரக்ட்லி ப்ரொபோர்ஷனல் டு வி கியூப். ஸோ திஸ் இஸ் தி ஆன்சர். சின்ஸ் ஹாஃப் ரோ ஏ இஸ் கான்ஸ்டன்ட், சின்ஸ் தீஸ் ஆர் ஆல் கான்ஸ்டன்ட், கான்ஸ்டன்ட்டை ரிமூவ் பண்ணிட்டு ப்ரொபோர்ஷனல் போட்டுக்கலாம், சரியா? So what is the answer for this? So power is directly proportional to V cube. So answer எழுதிக்கலாமா? So what is the answer? Power generated is directly proportional to V cube. So what is the option? C option is the correct answer. Yes, are you all clear? Okay. Now we have completed. So this sum, that is 11th sum. Now come to 12th sum. Okay. So what is 12th sum? For a 12th one mark per two equal masses. என்ன கொடுத்துருக்கு? டூ ஈக்குவல் மாசஸ். க்வெஸ்சன் பர் ஈக்குவல், இதில் தான் உனக்கு வந்து ஆன்சரே இருக்கு. டூ ஈக்குவல் மாசஸ், உடனே நீ கேசஸ் எடுத்துக்கணும். ஒன் டைமென்ஷனல் கொலிஷனில் கேசஸ் எடுத்துக்கோ. ஓகே, ரெண்டு மாஸ் ஈக்குவலாக இருந்தா என்ன கண்டிஷன் அப்படின்னு உடனே கேஸில் வந்து கடைசியில் இருக்கும் பார், அந்த கேஸுக்கு கீழே லாஸ்ட் பேராகிராஃப் இருக்கும், அதை நீ வந்து முதல்ல ஒரு தடவை ரீட் பண்ணணும். ரீட் பண்ணால் நீயே ஆன்சர் செய்வ, நான் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஓகே, டூ ஈக்குவல் மாசஸ் M1 and M2 are moving along the same straight line with velocities. என்ன velocity? 5 meter per second and 9 meter per second.
சரியா U1 கொடுத்திருக்கு U2 கொடுத்திருக்கு ஃபர்ஸ்ட் பாடி 5 மீட்டர் பர் செகண்ட்ல வெலா இது மூவ் ஆகுது செகண்ட் பாடி 9 மீட்டர் பர் செகண்ட் அப்படிங்கிற வெலாசிட்டியில மூவ் ஆகுது ஓகே அப்ப U1 U2 கிவன் அடுத்து இஃப் தே கொலைட் எலாஸ்டிக்கலி தட் இஸ் இஃப் த கொலிஷன் இஸ் எலாஸ்டிக் எலாஸ்டிக் கொலிஷனா இருந்தா கால்குலேட் தி வெலாசிட்டிஸ் ஆஃப்டர் கொலிஷன் ஓகே அப்ப V1 V2 என்னன்னு கேட்டிருக்கு உனக்கே தெரியும் கேஸ் எடுத்து பாரு ஃபர்ஸ்ட் கேஸ் திஸ் இஸ் கேஸ் 1 சோ இன் கேஸ் 1 we have learnt that ஓகே வாட் we have learnt in case 1 we have learnt that ஓகே நவ இஃப் டூ பாடிஸ் ஆஃப் ஈக்குவல் மாஸஸ் கொலைட் வித் ஈச் அதர் தென் வாட் will happen ஆஃப்டர் கொலிஷன் தேர் வெலாசிட்டிஸ் ஆர் கெட்டிங் இன்டர்சேஞ்ச்ட் அப்படின்னு படிச்சிருக்கோம் ஓகே வென் டூ மாஸஸ் ஆஃப் ஓகே டூ ஈக்குவல் மாஸஸ் கொலைட் ஈச் அதர் ரெண்டு மாஸ் ஓகே கொலைட் ஆச்சுன்னா ஆஃப்டர் கொலிஷன் ஆகும் வெலாசிட்டி இன்டர்சேஞ்ச் ஆகிடும் தட் இஸ் 5 மீட்டர் பர் செகண்டும் 9 மீட்டர் பர் செகண்டும் இருந்த வெலாசிட்டி 9-ம் 5-ம் மாறிடும் ஓகே ஸோ வென் டூ ஈக்குவல் மாஸஸ் கொலைட் ஈச் அதர் தேர் வெலாசிட்டிஸ் ஆர் கெட்டிங் இன்டர்சேஞ்ச் ஸோ அப்போ என்னது 9 மீட்டர் பர் செகண்ட் 5 மீட்டர் பர் செகண்டாக மாறிடும் ஸோ வாட் இஸ் தி ஆப்ஷன் நவ் ஸோ த ஆன்சர் இஸ் 9 மீட்டர் பர் செகண்ட் அண்ட் 5 மீட்டர் பர் செகண்ட் எஸ் கிளியர் ஸோ திஸ் இஸ் தி ஆன்சர் ஸோ வென் டூ ஈக்குவல் மாஸஸ் ஆன் எலாஸ்டிக் கொலிஷன் ஹெட் ஆன் எலாஸ்டிக் கொலிஷன் தேர் வெலாசிட்டிஸ் ஆர் கெட்டிங் இன்டர்சேஞ்ச் ஆஃப்டர் கொலிஷன் தேர்ஃபோர் தி ஆன்சர் இஸ் 9 மீட்டர் பர் செகண்ட் அண்ட் 5 மீட்டர் பர் செகண்ட் இஸ் நாட் மைனஸ் பிளஸ் ஓகே 5 மீட்டர் பர் செகண்ட் எஸ் டிட் யூ அண்டர்ஸ்டாண்ட் ஸோ தட்ஸ் ஆல் அபவுட் திஸ் க்வெஸ்சன் தென் நெக்ஸ்ட் இஸ் எ பார்ட்டிக்கல் இஸ் பிளேஸ்ட் அட் தி ஆரிஜின் ஓகே அண்ட் அ ஃபோர்ஸ் எஃப் இஸ் ஈக்குவல் டு kx இஸ் ஆக்டிங் ஆன் இட் அடுத்த க்வெஸ்சன் என்னது பார்ட்டிக்கல் இஸ் பிளேஸ்ட் அட் தி ஆரிஜின் அண்ட் ஃபோர்ஸ் எஃப் இஸ் ஈக்குவல் டு kx இஸ் ஆக்டிங் ஆன் இட் kங்கிறது பாசிட்டிவ் கான்ஸ்டன்ட் கொடுத்துருக்காங்க இஃப் யூ ஆஃப் 0 ஈக்குவல் டு 0 தென் கிராஃப் ஆஃப் யூ ஆஃப் எக்ஸ் வெர்சஸ் எக்ஸ் ஓகே இப்போ யூ ஆஃப் எக்ஸ் கொடுத்துரு எஃப் இஸ் ஈக்குவல் டு kx கொடுத்துருக்காங்க இப்போ யூ ஆஃப் எக்ஸ் கேல்குலேட் பண்ணணும் யூ ஆஃப் எக்ஸுங்கிறது வந்து பொட்டன்ஷியல் எனர்ஜி ஆஸ் அ ஃபங்க்ஷன் ஆஃப் எக்ஸ் சரியா இந்த பொட்டன்ஷியல் எனர்ஜிக்கும் எக்ஸுக்கும் ஓகே கிராஃப் ட்ரா பண்ணினா கிராஃப் வந்து எப்படி இருக்கும்னு கேட்குறாங்க பொட்டன்ஷியல் எனர்ஜிக்கும் எக்ஸுக்கும் கிராஃப் ட்ரா பண்ணினா கிராஃப் வந்து எப்படி இருக்கும் இப்போ ஃபோர்ஸ் வந்து kx தெரியும் எஃப் இஸ் ஈக்குவல் டு kx ஓகே ஸோ நவ் பொட்டன்ஷியல் எனர்ஜி இஸ் ஈக்குவல் டு ஃபார்முலா என்னது பொட்டன்ஷியல் எனர்ஜிக்கு மைனஸ் எஃப் இன்டு dx இன்டெக்ரல் மைனஸ் எஃப் இன்டு dx இதான் வந்து பொட்டன்ஷியல் எனர்ஜியோட ஃபார்முலா ஓகே இப்போ எஃப்க்கு பதிலாக நான் என்ன சப்ஸ்டிட் பண்ணுறேன் kx சப்ஸ்டிட் பண்ணுறேன் ஓகே ஸோ kx dx இங்கே கே பாசிட்டிவ் கான்ஸ்டன்ட் கொடுத்துருக்காங்க அது யூ மஸ்ட் ரிமெம்பர் சரியா ஸோ எஃப் இஸ் ஈக்குவல் டு மைனஸ் கே எஃப் இஸ் ஈக்குவல் டு kx இங்கே ஓகே பொட்டன்ஷியல் எனர்ஜி ஈக்குவல் டு மைனஸ் எஃப் டாட் டிஎக்ஸ் இன்டெக்ரல் எஃப் டாட் டிஎக்ஸ் இதான் ஃபார்முலா பொட்டன்ஷியல் எனர்ஜியோட ஃபார்முலா சரியா ஓகே அப்போ எஃப்க்கு பதிலாக நான் என்ன சப்ஸ்டிட் பண்ணுறேன் kx சப்ஸ்டிட் பண்ணுறேன் ஸோ மைனஸ் kx dx இதை இன்டெக்ரேட் பண்ணால் கே வந்து கான்ஸ்டன்ட் இங்கே மைனஸ் சைன் இருக்குது கே இருக்குது எக்ஸ் டிஎக்ஸை இன்டெக்ரேட் பண்ணால் x2/2 எக்ஸை இன்டெக்ரேட் பண்ணால் x2/2 சரியா இதில் கே கான்ஸ்டன்ட்டு 2-ம் கான்ஸ்டன்ட் சரியா ரெண்டுத்துக்கு பதிலாக ஒரே கான்ஸ்டன்ட்டாக போட்டுக்கலாம் நம்ம கேயும் கான்ஸ்டன்ட் 2-ம் கான்ஸ்டன்ட் அதனால் ரெண்டையும் ரீப்ளேஸ் பண்ணிவிட்டு ஒரே ஒரு கான்ஸ்டன்ட் நான் ஏன்னு போட்டுக்கிறேன் சரியா அப்போ y ஈக்குவல் டு மைனஸ் ax2 வரும் ஏன்னா k/2க்கு பதிலாக என்ன என்ன எழுதிக்கிறேன் a = k/2 அப்படின்னு நான் எழுதிக்கிறேன் ஸோ k/2க்கு பதிலாக a சப்ஸ்டிட் பண்ணிடுறேன் அப்போ என்ன கிடைக்கும் y = மைனஸ் ax2 கிடைக்கும் ஓகே ஸோ இதுக்கு நீ கிராஃப் ட்ரா பண்ணினா நமக்கு பேரபோலா கிடைக்கும் ஓகே ஸோ y = ax2 இதுக்கு கிராஃப் ட்ரா பண்ணால் பேரபோலா கிடைக்கும் பட் நெகட்டிவ் சைன் இருக்கிறதுனால அந்த பேரபோலா வில் பி ஓப்பன் டவுன்வேர்டு இது பாசிட்டிவ் சைனாக இருந்தால் இது ஆப்ஷன் ஓகே ஓப்பன் அப்வேர்டு பேரபோலா ஓப்பன் அப்வேர்டு ஃபார் y = kx2 ஆனால் y = மைனஸ் ax2 இருக்குது அப்போ பேரபோலா பாயிண்டிங் டவுன்வேர்டு ஓப்பன் டவுன்வேர்டு இதான் வந்து ஆன்சர் ஸோ இதுக்கு வந்து நம்ம கிராஃப் போட்டோன்னா ஏற்கனவே நான் கிராஃப் போடுறதுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன் இந்த இதுக்கு ஓகே ஸோ எக்ஸோட வேல்யூவை நீயா சூஸ் பண்ணிக்கணும் -1, 0, +1 சூஸ் பண்ணிக்கலாம் ஏயோட வேல்யூ 1-னு கூட எடுத்துக்கலாம் ஓகே நம்ம இஷ்டம் தான் ஏயோட எது வேணால் எடுத்துக்கலாம் நம்ம இஷ்டம் ஓகே ஏயோட வேல்யூ 1-னு எடுத்துக்கோ கன்வீனியன்ஸ் சேக் அப்போ y = -x2 கிடைக்கும் இல்லை ஏயை 1 எடுத்தீங்கன்னா x = ஸோ y = -x2 கிடைக்கும் ஏ எப்போ ஏயை வந்து நான் 1-னு எடுத்துக்கிறேன் ஓகே இதில் வந்து எக்ஸுக்கு பதிலாக என்ன சப்ஸ்டிட் பண்ணணும் 0 -1
plus 1. In the moon value, it's a substitute pani graph podu. Namakonde parabola open downward kadakum. In the mari parabola kadakum. Sariya? So, idha vandu answer. Therefore, option C is the answer. Yes, clear? Did you all understand? So, hope you all understood this session. And let us finish off the remaining two questions in the next session. Yes? Thank you, children. Bye.